அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு வெல்லர் குக்கிங். இன்னைக்கு நம்ம சேனல்ல சிக்கன் பிரியாணி செய்ய போறோம். சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன பொருள் வேணும், அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சிக்கன் வந்து நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். 3/4 கிலோ ஜீரக சம்பா அரிசி எடுத்து வச்சிருக்கேன். இது 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வைக்கணும். அப்போதான் பிரியாணி வந்து நல்லா இருக்கும். 300 கிராம் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். 200 கிராம் தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து கீரி போடாமல் நான் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இந்த ஸ்பூன் அளவுக்கு 5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூன் அளவில் 1 ஸ்பூனு பிரியாணி மசாலா, இந்த ஸ்பூன் அளவில் 1 ஸ்பூனு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூனு நெய், 1 லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். 100 கிராம் தயிர், 150 கிராம் எண்ணெய், ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 1 கைப்பிடி அளவு புதினா, 5 பீஸு பட்டை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 6 கிராம்பு, 5 ஏலக்காய், 2 அன்னாசிப்பூ, 2-3 பீஸு பிரியாணி இலை. இது இப்போ பிரியாணி செஞ்சிடலாம் வாங்க. பாத்திரம் காஞ்சிச்சுங்க. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இந்த வாசனை பொருளை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வாசனை பொருளை போடும்போது ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கணும். வாசனை பொருளை தீஞ்சிடுச்சுன்னா ஸ்மெல் வந்து வேறு மாதிரி மாறிடும். எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறமா சாதத்துக்கு நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கணுங்க. அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்குங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு போல். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிட்டுங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் நீங்கள் இது நல்லா கலரி விடும். அடி பிடிச்சிச்சின்னா பிரியாணியோட டேஸ்ட்டு மாறி போயிடும். நல்லா வதங்கணுங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி போட்டு நல்லா வதங்கிடுச்சுக்க. இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம தக்காளி, பச்சை மிளகாய்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வந்து இருக்கிறதே தெரியாமல் குழஞ்சி வதங்கி வரணும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மசாலா கூட சிக்கன் நல்லா கலந்து வர அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அப்போ தான் நல்லா காரெல்லாம் சிக்கன் நல்லா பிடிக்கும். இப்போ இந்த தயிர் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். லெமன் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சு நல்லா வேக வைக்கலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து மசாலாலாம் பிடிச்சி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சிக்கன் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ஏற்கனவே நம்ம வந்து உப்பு ஃபஸ்ட்டே வெங்காயம் வதங்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பிரியாணிக்கு சேர்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம், உப்பெல்லாம் நல்லா உரைக்கிற மாதிரி. இது மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வேக வைக்கலாம். மூடி போட்டாலும் நடுவில் கொஞ்சம் கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து இந்த 3 டம்ளரில் வந்தது. 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி நான் ஏற்கனவே அளந்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி எடுத்து சிக்கன் வேகத்துக்காக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கன் நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து வச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கணும். அரிசி ஃபுல்லாக சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விடுங்க. மசாலா எல்லாம் எல்லா இடத்துலையும் நல்லா பரவணும். பாருங்கள், ஜீரக சம்பா அரிசி வீடு ஃபுல்லாக அப்படியே மணக்குதுங்க வாசனை. இப்போ 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கலந்து விடலாம். அப்படியே கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அப்பப்போ நீங்கள் கலந்து விடணும். இந்த தண்ணி நல்லா சுண்டி வர அளவுக்கு நீங்கள் கிளறணும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா இப்போது தண்ணி சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். அரிசி நம்ம போட்டோமா அடிக்கடிக்கு கலரி விட்டால் அரிசி உடஞ்சிரும். லேசாக நம்ம கலரி விட்டுக்கணும். இது மாதிரி நல்லா இப்போது பரப்பி விட்டுடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இது மேலே கொஞ்சம் மல்லித்தழை புதினா சேர்த்துக்கலாம், வாசனை நல்லாயிருக்கும். இது மேலே இது மாதிரி ஒரு சின்னதாக வாழை இலை போட்டு மூட்டிட்டு டம் போட்டோம்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும். வாழை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அப்படியே நீங்கள் மூடிக்கலாம். இப்போ தட்டு போட்டு நல்லா மூடிட்டு அது மேலே இது போல் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வெயிட் வச்சுருங்க. பச்சை தண்ணி தான் வச்சுருக்கேன், நீங்கள் சுடு தண்ணி கூட வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சுட்டு நல்ல சிம்மில் ஸ்டவ்வை 5 to 7 மினிட்ஸ் விட்டுடுங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பிரியாணி எப்படி வந்துருக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த வாழையில வதங்கி அந்த வாசம் பிரியாணி இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த தண்ணி நம்ம தம் போடும்போது தண்ணி வரும் பாருங்களேன், அது கூட இந்த வாழையிலே நின்றுடும். அதுக்காக தான் இந்த வாழையில வைக்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு. நல்லா உதிர உதிரா பொலன்னு இருக்குது பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு வாசனையோட. அவ்வளோதாங்க, அருமையான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.